ஹாய், வெல்கம் டு ராதஸ் கிச்சன். இன்றைக்கி நான் செய்ய போகிறது எறா பிரியாணி. எறா பிரியாணி செய்ய 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். பிரியாணி அரிசி அதை ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. அதுக்கப்புறமா நம்ம பிரியாணி ரெடி பண்ணலாம். அரை கிலோ எறா பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 10 பச்சை மிளகாய், தக்காளி ஒரு 2 சின்ன தக்காளி, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, இது கறி மசாலா எல்லாமே எடுத்திருக்கேன். இதில் இருக்க சோம்பு, பட்டை, கல்பாசி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. வாசனை நல்லாயிருக்கும். சுருள் பட்டை போடுங்க. எறா பிரியாணி செய்ய அரை கிலோ பிரியாணி அரிசிக்கு அரை கிலோ எறா எடுத்திருக்கேன். பிரியாணி செய்ய ஆயில் ஊற்றிக்கலாம். 100 கிராம் டம்ளருக்கு 3/4 டம்ளர் ஆயில் எடுத்துக்கோங்க. ஒரு கரண்டி நெய் அதில் ஊற்றிக்கோங்க. மொத்தம் சேர்த்து 1 டம்ளர் ஆகுது. அரை கிலோவுக்கு நீங்கள் இவ்வளோ ஆயில் ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். ஆயில் காஞ்சதும் இந்த பட்டை, சோம்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அதுக்கு வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் போட்டால் போதும். காரம் அதிகமாக நாங்கள் சேர்க்கறதுனால கொஞ்சம் 10 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா பச்சை மிளகாய் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பிரியாணிக்கு வெங்காயம் நல்லா வதங்கினா தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போயே நல்லா கமகமான வாசனை வருது. பிரியாணி இலை 2 போட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அடுத்து தக்காளி போட்டுக்கோங்க. அடுத்து புதினா, கொத்தமல்லியை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. எல்லாம் வதக்கட்டும். நல்லா நெய் நிறைய ஊற்றிக்கனால வாசனை நல்லா வரும். கேசரி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதங்கிடுச்சு பிரியாணிக்கு. இப்போ இதில் நம்ம எறாவை போட்டு வதக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். எறா கொஞ்சம் வதங்கட்டும். தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லை. இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ பிரியாணி மசாலா கொஞ்சம் போடலாம். பிரியாணி மசாலா போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கரம் மசாலா போடலாம். எறா நல்லா சுருண்டு வந்துடுச்சு. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அரிசி ஊற வச்சு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஊற வச்ச அரிசியில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. 1 டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி, 3 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. எறா ஒரு 10 நிமிஷம் கொதிச்சோடனே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம குக்கரில் கொட்டிக்கலாம். இதை குக்கரில் போட்டுடலாம். எறாவெல்லாம் எடுத்து குக்கரில் போட்டுடலாம். ஊற வச்ச அரிசி கூட. கேசரி பவுடர் கலர் பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. எறா பிரியாணிக்கு அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ எறா போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு வாய் பிரியாணி சாப்பிடும்போது நமக்கு எறா வரும். இப்போ நம்ம இதுக்கு விசில் வச்சிடலாம். குக்கரில் வச்சு ஒரு விசில் வைங்க. ஒரு விசில் வந்துருச்சு குக்கரில். நான் கொஞ்சம் விசில் லைட்டாக எடுத்து விட்ருவேன். எறா பிரியாணி விசில் வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். நான் கொஞ்சம் ஒரு விசில் வச்சுட்டு கொஞ்சம் திறந்து விட்டேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு எறா பிரியாணி. வாசனை செமையாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா அரிசியாக நல்லா வெந்திருக்குது. பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. எறா பிரியாணி சுவையாக ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எறா பிரியாணி அடியில் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அடி பிடிக்காமல் சூப்பராக வந்திருக்கு. எறா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு வாய் பிரியாணிக்கும் ஒரு எறா கண்டிப்பாக வரும். பாருங்கள், எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.
எறா பிரியாணி ஹாட் பாக்ஸில் எடுத்து கொட்டி வச்சுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் எவ்வளோ அழகாக வந்துருக்காங்க. அடி பிடிக்காமல் எவ்வளோ அழகாக இருக்குது பிரியாணி. ஹாட் பாக்ஸில் வச்சு நல்லா மூடி வச்சுக்கோங்க. சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். எறா பிரியாணி ரெடி. பிரியாணிக்கு தொட்டுக்க ரைத்தா பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லியை போட்டு ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு வடிச்சிருங்க. அதுக்கப்புறமா தயிர் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தொட்டுக்க சிக்கன் 65 எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் 65 செய்ய கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு லெமன் எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கோங்க. நல்லா வடிகட்டி ஊற்றி வச்சுக்கோங்க. சிக்கன் 65 பவுட்ரு எதுனாலும் உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் வாங்கி போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு இருக்கும், இருந்தாலும் சிக்கனில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. 3 ஸ்பூன், நான் 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. முட்டை, தயிர் கூட சேர்த்து சிலர் செய்வாங்க. நான் எதுவும் சேர்க்கலை, வெறும் லெமன் மட்டும்தான் ஊற்றிருக்கேன். இதுவே நல்லா சூப்பராக நல்லாயிருக்கும். ஃப்ரீசரில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஒரு மணி நேரமாவது இதில் ஊறிச்சுன்னா உங்களுக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். சிக்கன் 1 மணி நேரத்துக்கு முந்தையே கழுவி ஊற வச்சு மசாலாலாம் போட்டு ஊற வச்சுருக்கு. அதை இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கனை போட்டு எடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் காரமாக தான் செஞ்சுருக்கேன். நான்வெஜ்னாலே கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் காரம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா 65 ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா அழகாக வருது. நல்லா ஒட்டலை பாருங்கள். மசாலா எல்லாம் நல்லா அதிலே சேர்ந்துருச்சு. நல்லா தனித்தனி பீஸாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நல்ல ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். நல்லா கலரே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குது கலரு. நல்லா காரமாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. எப்படி கலரே பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. எறா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்கு சிக்கன் 65 ரைத்தா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.